பாராட்டு நினைவு பரிசு வழங்குவர் சுப்பிரமணி. விழாக்குழு தலைவர் MC ரவி. நடிகர் குறும்படம் தயாரிப்பார் நல்லிபாளையம். தயவுசு சத்தம் போடாம உட்காருங்க. ஒருத்தர் வந்து நம்ம அங்க நிகழ்ச்சி பண்ணிட்டு சொல்றேன் எங்களை பாராட்டு சீடு கொடுத்துருக்காரு. வந்துங்க நடிகர் சங்கத்தில் சத்தம் போடாம அமைதியா பாருங்க. இப்பொழுது ரவி அவர்கள் NK ராமச்சந்திரன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். இந்த 50 ஆண்டுகளாக இந்த கலைக்கு உறுதுணையாக இருந்து ராமச்சந்திரனுக்கு உறுதுணையாக இருந்து அப்படியே இருங்க. ஒன் மோர். ஆண்டுகளாக ராமச்சந்திரனுக்கு உறுதுணையாக இருந்து ஒரு புறம் வசூல் பண்ணி இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று பாடுபட்டுக் கொண்டிருக்கும் மணி என்கிற பொட்டிக்கடை மணி என்கிற சுப்பிரமணியம் அவர்களுக்கு ரவி அவர்கள் சால்வை அணிவிப்பார். அவருக்கு இப்போது கேடயம் வழங்கப்படும். சுப்பிரமணியம் அவர்களுக்கு கேடயம் வழங்கப்படும். அப்பா குறுக்க வராதீங்கம்மா. போயிட்டு இந்த 10 வருஷம் ஆகுது. இந்த 10 வருஷம் எங்களோட உதவியாக இருந்து மதன்குமார் அவர்களுக்கு ரவி அவர்கள் முன்னாடி கொடுத்தாங்க. அண்ணா கொஞ்சம் சேர்ந்து முன்னாடி இந்த வருஷம் 10வது வருஷம்னால 10 வருஷமாகவும் மொய் வசூல் பண்ண டிங்பான் அவர்களுக்கு ரவி அவர்கள் கொண்டாட கொடுத்தாங்க. இந்த 10 வருஷமும் எங்களுடைய வசூல் தான் கூட சுற்றி எல்லா வேலையும் செஞ்சு சிவனுக்கு பாதுகாப்பாக வந்த ராமராஜன் அவர்களுக்கு கொண்டாட கொடுத்தாங்க. அப்படிங்களா? 10 வருஷமாவும் எங்களுக்கு வந்து ஆனந்த மாவட்டம் சொன்னா ஒரு அதிகாரிகளே மண்ணு வீட்டுனா அந்த மாவட்ட வச்சு கொடுத்து எங்களுக்கு உதவி பண்ண பூங்குடி அவர்களுக்கு கொண்டாட கொடுத்தாங்க. எவ்வளவு சிரமமா இருந்தாலும் நல்ல மாவட்டம் கொடுப்பேன். இந்த வருஷம் வர முடியாத சூழ்நிலை கூட வேற ஆளுங்களை வச்சு பண்ணுவாங்க. அந்த பூங்குடி அவங்களால உள்ள வாங்க. உள்ள கொஞ்சம் உள்ள வாங்க. அப்படிங்க. எங்களோட ஒரு முதல்ல இருந்து வண்டிக்கு போயிட்டு வந்தாலும் வீட்டில் சங்கத்துக்கு கூட வேறுபட்ட வாசம் போடுற நந்தசாமி அவர்களுக்கு அவர் வெளியிட்டு ஆனால் அவர் சார்பாக நிசாந்த் வந்தாங்க சொல்லணும். இந்த நிகழ்ச்சி வந்து இத்தனை வருஷமா ஒரு 40 வருஷம் நடத்தினா பழனிவேலன் அவர் தான் வந்து பொறுப்பேற்று கூப்பிட்டு போன பசங்க பார்த்துனா சொல்லி போனாரு. ஆனால் பையன் இந்த வருஷம் வந்து எங்களுக்கு டைம் பண்ணி கொஞ்சம் கூட வந்து வேலை செஞ்சிருக்காரு. அவருக்கு மோகன்வேல் அவர்களுக்கு கொண்டாடப்பட்டார். அப்படியே பாருங்க. இங்க பாருங்க ராமச்சந்திரன் எங்களை ஊக்குவிச்சு நம்ம 50 வருஷமா எங்க வந்து டிவியை கூட காட்டினா நாடக சங்கத்தை சேதம் சொல்லி அரும்பாடு 15 வருஷம் பேப்பர்ல கூட நம்ம ஒன்றும் நிகழ்ச்சியை பற்றி போட சொல்லி நைட்டு மணி 10 வரையும் கூட பேசிட்டு இருந்தேன். இந்த சீல்வாங்க எனக்கு தெரியாது, வாங்கி கொடுத்தேன் நான் சொல்லியிருப்பேன். நம்ம வந்து விளம்பரம் வேணாம், நம்ம பண்ணலாம், எல்லாரும் வேண்டு நிறைவேறணும். அடுத்த வருஷமும் எல்லாமே வேண்டு நிறைவேற்றி எல்லாரும் வரணும், அதிகமாக கும்பலாக செய்யணும். அவருக்கு ரொம்ப ரவி அவர்கள் குடும்பம் தயாரிப்பார். நம்ம எங்கள் மண்ணு விளையாட்டு சார்பாக நெஞ்சாத நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜோராக ஒரு கை தட்டியிருக்கேன். ஏன்னா 50 வருஷம் இது பத்தாது. 50 வருஷம் ஏன்னா ஒரு விழா கொண்டாடுறது சாதாரண விழா இல்லை, சரியா? அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஒருத்தர் அப்படி சொல்லுவாங்க, ஒருத்தர் இப்படி சொல்லுவாங்க. அத்தனையும் பொறுத்துக்கிட்டே இந்த விழா நடத்துறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு வெளியூர்ல இருந்து, வெளி மாநிலத்திலிருந்து கூட வந்திருக்காங்க, வெளிநாட்டிலிருந்து கூட இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அனைவருக்கும் நீங்களும் உங்களோட ஒத்துழைப்பு, அன்னதானத்துக்கு எல்லாம் வந்திருந்தீங்க, ரொம்ப பண்ணியிருக்கீங்க. இந்த சாதாரண விஷயம் ஒரு படம் எடுக்கணும்னா, ஒரு சீன் எடுக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கு செலவாகணும் 50,000 ஒரு லட்சம் ஆகும். ஆனால் இந்த விழா பண்ணுறதுனா அவ்வளோ சாத்தியமாக பண்ணி ஆகணும். அவ்வளோ கஷ்டம். ஒவ்வொருத்தரையும் கூட்டு வந்து ஒவ்வொரு ஊராக சேர்ந்து. ஏன்னா என் பையனுங்க இந்த நிகழ்ச்சியை ஒரு படமாக எடுத்தேன், குறும்படமாக எடுத்தேன். அது சின்ன பையில இருக்கும் போதே ஒரு படம் எடுத்து படத்தில் நடிக்கிறது வருஷமே அவனுக்கு ஒரு ஸ்கூல் வச்சு ஒரு படம் எடுத்து இந்த மன்மதரை வச்சு மன்மதராஜான்னு ஒரு படம் எடுத்தோம். எங்கள் தாத்தங்கப்பட்டியில் மகாதேவில அந்த ஊரை சுற்றியே அந்த அவனுக்கு படம் எடுத்தாங்க. சின்ன பையன் குழந்தை, கேமராமேன் ஓட்டு மேல இருந்து கேமரா இருக்கிறாரு. அவ்வளோ கும்பல் பார்த்தாங்க. என்னன்னா அவங்க ரசிச்சாங்க. அப்போல்லாம் நாடகத்தெல்லாம் பார்த்தோன்னா பொன்னர் சங்க நாடகம் இது மாதிரி மன்மதரானா ஊருக்கு போட்டியாக நடக்கும். நானும் பார்த்துருக்கேன். நானும் ஒரு திரைப்பட இயக்குனர் கூட நடிச்சிருக்கேன். சின்ன வயசுல நாங்களாம் டான்ஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோ தூரம் நம்ம பண்ண வேண்டுதல் வச்சோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது வந்து சாத்தியம் இல்லை. ஆரம்ப காலத்துலேருந்து தொட்டு வர்றதுக்கு தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா நீங்களும் வருஷம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. நல்லபடியாக நடந்துட்டு இருக்குது. இதுக்கோசரம் இந்த குரூப் இந்த இவங்களுக்கோசம் ஒரு நல்ல ஒரு கேட்டுட்டு இருக்கு. நன்றி, வணக்கம். ஊக்குவித்த அண்ணன் ரவி அவர்களுக்கு எங்கள் விழாக்குழுவின் தலைவர் ராமச்சந்திரன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். விழாக்குழு தலைவர் சுப்பிரமணி, விழா ஒருங்கிப்பாளர் என் கே ராமச்சந்திரன். பத்து ஆண்டுகளாக மன்மதன் இடத்துல வந்து சிறப்பான முறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் 5 லேடிஸ்களுக்கு அண்ணன் அவர்கள் 6 லேடிஸ் பெண்களுக்கு அண்ணன் பிறகு அவங்களுக்கு காசா கொடுத்தா நல்லா இருக்காது. அதனால காசு கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க. சின்ன அன்பளிப்பு எங்களால் முடிந்ததை வழங்குகிறோம். அண்ணா கொஞ்சம் வரும். பூமொழி அக்கா, வனிதா. பூங்கொடிக்கு வந்து ஏன் கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா, இந்த வருஷம் கோலம் போட வரவங்க சாமிக்கு இதை செய்யும்போது ரொம்ப கஷ்டப்பட்டது. அது மாமியார்கள் ஒரு மாசம் தான் ஆகுது. இருந்தாலும் வேற மாவளம் வச்சு எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு வீட்டில் சாமி தான் வாங்கிக்கிறதுக்கு வனிதா ஜெயலட்சுமி பூங்கொடி இந்த அன்பளிப்பாங்க. காவியாக்கு பதிலாக அம்மா மகாலட்சுமி. கிருத்திகா, கிருத்திக்கு பதிலாக சாந்தி. பார்வதி ரெண்டு பேர் தருவாங்க. அங்க பார்த்து பாருங்க. சாந்தா, சாந்தா, அடுத்த ஆண்டும் இதே போல் சிறப்பாக நீங்கள் நிறைய கோலமா போட்டு இந்த மன்மதன் திருவிழாவை சீரும் சிறப்புடன் நடத்த எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த வருஷம் சோபியெல்லாம் வரல, அதனால டெம்பிள் பாஸ் இழந்துருச்சு. பிரசாந்த் ஸ்டுடியோ மனோகர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை வழங்குகிறோம். மன்னன் விழாக்குழு சார்பாக அப்படியே சேர்ந்துடலண்ணே. அப்படியே அங்கே பாருங்க ஐயா, ஐயா அங்கே பாருங்க. தயவு செய்து அமைதி காத்து அமைதியாக இருங்க. இப்போ வந்து பார்வதி பரமையா நேரமாக 3 மணி கூட இருக்கலாம் அப்படின்னா நாங்கள் பரிசு எடுத்து கொண்டு நேரம் இருக்கலாம் வந்து உட்காந்துருக்கலாம். தயவு செய்து சத்தம் போனாலும் அமைதியாக இருங்க.
வாழடியே கண்ணி வர சொல்ல போனேன் நான் கண்ணி வர சொல்ல போனேன் கண்ணி வர சொல்லும் போது நான் கண்ணி வர சொல்லும் போது காட்டுள்ள சன்னியாசி இந்த காட்டுள்ள சன்னியாசி காக்க மாட்டீங்கன்னா கை வச்ச தோணும்னா காட்டரா தலைந்தா காட்டரா தலைந்தா காய்க்க பெரியமுண்டு காய்க்க பெரியமுண்டு கை வச்ச எனக்கு ஆக்கே பெரியமில்லை கைப்பறிக்க சாமி சொந்தமில்லை பூத்த மரத்தடியே சண்டாளி பூசாஞ்ச வாழடியே நான் பாவி சண்டாளி பூசாஞ்ச வாழடியே பொண்ணா போற சொல்ல போனேன் பொண்ண சொல்ற சொல்ல போது நான் பாவி சண்டாளி பொண்ணா போற சொல்லும் போது பொருள் சன்னியாசி பூக்க மாட்டீங்கன்னா என்னைய பூக்க மாட்டீங்கன்னா பூ பறிச்ச தோசம்னா புண்ணியரா தானே இருந்தா பூக்க பெரிய முண்டு ஐயோ எனக்கு பூக்க பெரிய முண்டு இந்த நேரம் பூ பறிக்க சொந்தம் உண்டு ஐயோ இந்த நேரம் பூ பறிக்க சொந்தம் உண்டு என்னுடைய புண்ணியரா கண்மலையே ஐயோ என்னுடைய புண்ணியரா கண்மலையே பூக்க பெரிய முண்டு பூ பறிக்க சாமி சொந்தம் உண்டு ஐயனுக்கு எட்டு சேமிட்டாயே பழத்தை சாமி தம்பாலும் கபி வரும் இட்லியும் கூட வரும் எடுத்து பரிமாறு நான் எடுத்து பரிமாறு 8 மணி ஆகும் ஆசகம் வண்டியிலே வந்து வந்தோம் சாமி பொய்யானே பத்து சேர்ந்தாயே குளத்தை தம்பாலும் ஆளு வரும் கபி வரும் பாயாசம் கூட வரும் பாயாசம் கூட வரும் ஆட்டு பரிமாறு 10 மணி ஆகும் 10 ஆபாசாகும் ஆசகம் வண்டியிலே வந்து வந்தோம் சாமி பொய்யானே கோயிலுக்கு ஐயோ நான் பாவிசங்காலி மானியம்மன் கோயிலுக்கு மாலை கட்டி சாத்தி இருந்தா ஐயோ நான் பாவிசங்காலி மாலை கட்டி சாத்தி இருந்தா இன்னும் தெரிச்சிருப்பான் மயிலி எல்லாம் கூட்டம் வந்து அந்த மானியம்மன் கோயிலுக்கு இன்னைக்கு மாலை கட்டி சாத்தாம இன்னைக்கு மாலை கட்டி சாத்தாம இன்னும் தெரிக்கலையே மயிலி எல்லாம் சாமி கூட்டம் இல்லை செல்லியம்மன் கோயிலுக்கு ஐயோ நான் செல்லியம்மன் கோயிலுக்கு பாவி சண்டாளி சென்று கட்டி சட்டி இருந்தா ஐயோ நான் பாவி சண்டாளி சென்று கட்டி சட்டி இருந்தா எல்லாம் தெரிஞ்சிருப்பான் செல்லி எல்லாம் கூட்டம் உண்டு இந்த செல்லியம்மன் கோயிலுக்கு சென்று கட்டி சாத்தாம செல்லம் தெரிஞ்சலியே செல்லி எல்லாம் சாமி கூட்டம் இல்லை பாங்கி பிறந்தடத்து நான் பாவி சண்டாளி பாங்கி பிறந்தடத்து பனிமலை ஆயிரமா இன்னைக்கு பனிமலை ஆயிரமா படிக்கேழு கோபுரமா இன்னைக்கு படிக்கேழு கோபுரமா பாண்டியனும் தேவியரும் நாங்க பாண்டியனும் தேவியரும் பனிமலை சுத்தி வந்து பனிக்கு படி கண்டு பானவரம் வாங்கியிருந்தா எனக்கு பேச்சுக்கும் பெச்செடுக்கும் பெருமரலும் கத்திரிக்கும் பாண்டியரும் தெரியரும் பள்ளி மலை சுத்தி வந்து பானவரம் வந்தாம பானை பிறக்கலையே பேச்சுக்கு பெச்சவங்க சரத்தமையம்
சாத்தாம செல்லியே சாமி கூட்டம் இல்லை எனக்கு மைனியம்மா புந்தளத்து மச்ச மச்சான் நெல்வாளையும் இன்னைக்கு மச்ச மச்சான் நெல்வாளையும் நேரம் மகளஞ்சம்பா போறேறோம் என்னுடைய மன்னவரால மட்டும் மகளஞ்சம்பா நெல்லுக்கு மகராசியா குந்திருந்தேன் நான் மகராசியா குந்திருந்தேன் மன்னவரா போய் மறிய மகளஞ்சம்பா நெல்லுக்கு நான் மச்சண்டார கையினால ஆசைப்படி வாங்கிருந்தேன் மாபாவே சாமியானம்மா ஐயனைய குயிலியம்மா புந்தளத்து குச்சி குச்சான குலையும் சொன்னதம்பா போறேரும் வராள மட்டும் ஜம்பா ரெண்டுக்கு அழியா குத்திருந்தேன் சொன்னவரா போய் மறிய குந்தனாரே கையினாலே பறி வாங்கிருந்தே பாவே சாமியானம்மா ஐயனுக்கு 8 ரூபா சொப்பு போனோம் 8 ரூபா சொப்பு போனோம் ஒரு எல்லையில சாமி பள்ளி போனோம் ஒரு எல்லையில சாமி பள்ளி போனோம் ஒரு எழு தம்பி எங்க இருந்தா எனக்கு ஒரு எழு தம்பி எங்க இருந்தா நான் எண்ணி எழுவ மாட்டேன் நான் பாவி எண்ணி எழுவ மாட்டேன் எது வழியே தேட மாட்டேன் ஒரு எழு தம்பி இல்லாம எனக்கு ஒரு எழு தம்பி இல்லாம நான் எண்ணி எழுவுறனே எது வழியே சாமி தேடுறனே ஐயனுக்கு 10 ரூபா சொப்பு போனோம் ஒரு பாதையில சாமி பள்ளி போனோம் ஒரு பாதையில சாமி பள்ளி போனோம் ஒரு படிக்கும் தம்பி எங்க இருந்தா பகரி எழுவ மாட்டேன் பகலியே தேட மாட்டேன் ஒரு படிக்கும் தம்பி இல்லாம எனக்கு ஒரு படிக்கும் தம்பி இல்லாம பகரி எழுவுறனே பகலியே சாமி தேடுறனே குண்டு தலகானே போய வரங்க சேரு இன்னைக்கு போய வரங்க சேரு போய வரம் போறவங்க கோட்டையில தங்கி இருந்தா என்னுடைய கோட்டையில தங்கி இருந்தா கோயில் அலங்காரம் இன்னைக்கு கோயில் அலங்காரம் வளர்த்த புள்ளி வந்தா சாமி செஞ்சாரம் ஐயனுக்கு மாறிப்பூ தலகானே மாயவரம் கச்சேரி மாயவரம் போறவங்க மாலையிலேயே தங்கி இருந்தா மாலி அலங்காரம் எனக்கு மாலி அலங்காரம் வளர்த்த மைனி வந்தா சாமி சிங்காரம் எனக்கு ஆத்தி மயிரோனது எனக்கு ஆத்தி மயிரோனது சாமி சண்டாலி 56 பட்டு விடுது கொண்டு வந்த மணி விளக்கு இந்த செய்மையில அணி மேல நினையும் நான் துக்கத்தில மங்காம சாமி வரலனே ஐயனுக்கு தூத்தி மயிரோனது 96 பட்டு விடுது நான் பாவி 96 பட்டு விடுது துறையோட கொண்டு வரது மணி விளக்கு அந்த சீமையில தூணு மேல நினையும் தள்ளி நான் துக்கத்தில மங்காம அது தீரத்துல சாமி வரலனே அரைச்ச மஞ்ச கொண்டுகிட்டு அரைச்ச மஞ்ச கொண்டுகிட்டு ஆத்துக்கு போனாலும் இந்த சீமனார் இருந்த மட்டும் இந்த தர்மரார் இருக்க மட்டும் ஆத்துல குளிச்சிடுவேன் அரைச்ச மஞ்ச பூசிடுவேன் சீமனார் போய் மடிய எனக்கு வந்த சீமனார் போய் மடிய ஆத்துல குளிக்கலையே அர்த்தம் என் சாமி வீணாச்சு.
கொண்டுகிட்டு குளத்துக்கு போவேனே அந்த கோபிலரார் உள்ள மட்டும் குளத்துல குளிச்சிடுவேன் கொண்டு மஞ்ச பூசிடுவேன் அந்த கோபிலரார் போய்மடிய குளத்துல குளிக்கலையே கொண்டு மஞ்ச என் சாமி வீணாச்சு. சகப்பு இரும்பு பெட்டி சேலை வைக்கும் ரேங்கு பெட்டி சிறுசில அறுப்பான்னு என் சாமி சொன்ன. இப்ப ஒப்பாரி கேட்டா கொஞ்சம் அழுதுருப்பீங்க, யாருக்கு தண்ணி விளையாட பிரச்சனை அழுதுருப்பீங்க, அதுதான் காமெடியா வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு செங்க செவரு என்ன, இன்னைக்கு செங்க செவரு என்ன, வாச சிறப்பான தவறு என்ன, நம்ம வாச சிறப்பான தவறு என்ன, எல்லாரும் எனக்கு செய்த போல நடனீங்க, நீங்க எனக்கு செய்த போல நடனீங்க, சீமனா பொன்மானியே, எனக்கு அந்த சீமனா பொன்மானியே, செங்க செவரும் வாச சிறப்பான சாமி தாவரம். மண்ணு செவரு என்ன, நம்ம வாசம் மதுப்பான தாவை என்ன, நம்ம வாசம் மதுப்பான தாவை என்ன, எனக்கு மங்க போட நடனீங்க, நீங்க எல்லாரும் எனக்கு மங்க போட நடனீங்க, அந்த மன்னவரா பொன்மாரியே, எனக்கு அந்த மன்னவரா பொன்மாரியே, மண்ணு செவரு வந்தோம் வாசம் மதுப்பான சாமி தாவை வந்தோம். வணக்கை மழை பொழியும் மண்ணாத்து தண்ணி வரும், மண்ணாத்து தண்ணி வரும், வண்ணாத்து தண்ணீரு வாழை துள்ளி வரும், வாழை துள்ளி வரும், வாழை மீன் அடிச்சலுக்கு பண்ண பொறப்பம் இல்லை, வாழோட சுசாமி நாயம் இல்லை. ஐயனுக்கு தெற்க மழை பொழியும் தன்னாத்து தண்ணி வரும், தன்னாத்து தண்ணி வரும், தென்னாத்து தண்ணீரே மீன் துள்ளி வரும், மீன் துள்ளி வரும், மீன் அடிச்சலுக்கு செல்ல பொறப்பம் இல்லை, எனக்கு செல்ல பொறப்பம் இல்லை, சாமி நாயம் இல்லை. காசுக்கு பூவாங்க நான் பாவி சென்றாலே காசுக்கு பூவாங்க கப்பல் மேல் பாரம் போட்டு நான் பாவி கப்பல் மேல் பாரம் போட்டு கப்பல் கமுத பக்கம் கமுத வண்டி சாஞ்ச பக்கம் இந்த கமுத வண்டி சாஞ்ச பக்கம் அந்த கண்மணி யோசிச்சிருந்தா கவலைகளா சாமி இல்லையம்மா. பணத்துக்கு பூவாங்க நான் பாவி சண்டாளி பணத்துக்கு பூவாங்க பாவி சண்டாளி பர்சல் பாரம் போட்டு பர்சல் முத பக்கம் பாரம் வண்டி சாஞ்ச பக்கம் வளர்த்த பாண்டியம்மா சுத்திருந்தா நீங்க வளர்த்த பாண்டியம்மா சுத்திருந்தா சாமி இல்லையம்மா. எனக்கு தட்டி அரிசி வரும், தங்க வெள்ளம் போட்டு வரும், அன்னைக்கு தங்க வெள்ளம் முடிச்சாலுக்கு தருமானம் தான் சாமி தேடணுமா. எனக்கு பொட்டி அரிசி வரும், பொண்ணு வெள்ளம் போட்டு வரும், பொண்ணு வெள்ளம் முடிச்சாலுக்கு சாமி தேடணுமா. எனக்கு தங்க சைக்கிள் வண்டி கொஞ்சம் தர்மரா ஏறு வண்டி, எனக்கு கொஞ்சம் தர்மரா ஏறு வண்டி கட்டி விட்ட நடமெல்லாம் நான் பாவி சென்றாலே
கட்டி விட்ட நேரமெல்லாம் டவுனு கடை போய் அடக்கும் டவுனு கடை ஏவாரு அங்க இருக்க டவுனு கடை ஏவாரு தகுந்த மனுஷரன்பா சன்னாயம் சாமி வெல்லுமன்பா ஐயனுக்கு பொண்ணு சைக்கிள் வந்து இந்த புண்ணியரா ஏறும் வந்து எனக்கு அந்த புண்ணியரா ஏறும் வந்து போட்டு விட்ட நேரமெல்லாம் புடவை கடை போய் எனக்கும் புடவை கடை ஏவாரு பொழுத மனுஷரன்பா சாமி வெல்லுமன்பா ஐயனுக்கு இந்த முண்டு கல்வோட்டு எனக்கு இந்த முண்டு கல்வோட்டு தசையன் பெருத்த சாமி நன்னாடு தசையன் பெருத்த சாமி நன்னாடு அது எஜமானா அவ்வளோ மட்டும் எனக்கு அந்த எஜமானா அவ்வளோ மட்டும் இந்த ஒதுக்கி வச்சேன் எனக்கு ஆள தண்ணி வச்சேன் எனக்கு அந்த எஜமானா போய் மடிஞ்ச முண்டா குத்துறதும் யாரும் பேசுறதும் அவங்க இருக்க மனம் சாமி சைக்கிளுங்க எனக்கு சங்கம் உண்டு கல்வோட்டு சனம் பெருத்து சாமி நன்னாடு அந்த தர்மரா மட்டும் எனக்கு அந்த தர்மரா மட்டும் சங்க ஒதுக்கி வச்சு சனத்தார தண்ணி வச்சு அந்த தர்மரா பொய்மணியே எனக்கு அந்த தர்மரா பொய்மணியே சங்கமுள்ளா புத்துறதும் சனத்தாரும் பேசுறதும் அதுக்கு சைக்கமானோ சமை சொல்லுங்க ஆறுமுக ஆசாரி அரும்பு வச்ச தாலி பண்ணி அரும்பு வச்ச தாலி பண்ணி அரும்பு நலுவையில அரையெழுத்து காரின்னு அரையெழுத்து காரின்னு சாமி அறிஞ்சவங்க எனக்கு சொல்லலையே ஐயோ அந்த குளத்தோரம் கச்சேரி குளத்தோரம் கச்சேரி எனக்கு சீமதுர ராஜாவே எனக்கு வந்து சீமதுர ராஜாவே குழந்தை பையன் ஆசாரி குழந்தை பையன் ஆசாரி குண்டு வச்ச தாலி பண்ணி எனக்கு குண்டு வச்ச தாலி பண்ணி குண்டு நலுவையில குண்டு நலுவையில குறையெழுத்து காரின்னு குறையெழுத்து காரின்னு சாமி தெரிஞ்சவங்க எனக்கு சொல்லலையே ஐயோ எனக்கு கன்னத்துல பச்சை குத்தி எனக்கு கன்னத்துல பச்சை குத்தி கமலமுன்னா பேரு வச்சு எனக்கு கமலமுன்னா பேரு வச்சு அந்த கல்லு கண்ட பக்கமெல்லாம் அந்த கல்லு கண்ட பக்கமெல்லாம் சாமி கணிஞ்சலவா எனக்கு பண்ண வச்ச சிகப்பு இரும்பு பெட்டி சேலை வைக்கும் ரெங்கு பெட்டி சேலை வைக்கும் ரெங்கு பெட்டி அறுப்பான்னு தெரிஞ்சவங்க என் சாமி சொல்லலையே எனக்கு பச்சை இரும்பு பெட்டி பவுன் வைக்கும் ரெங்கு பெட்டி பாதியில அறுப்பான்னு சாமி பார்த்தவங்க எனக்கு சொல்லலையே ஐயோ நான் மல்லிகை முள்ளரும்பு மலரா பனியரும்பு
என் சாமி பார்க்கலாமா? செண்பக முள்ளரும்பு செண்பக முள்ளரும்பு சிதறா பனியரும்பு சிதறா பனியரும்பு சேர்த்து வச்சு பார்க்காம நீங்க இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்காம சிதற வச்சு என் சாமி பார்க்கலாமா? ஐயோ நான் நல்ல துளசின்னு நல்ல துளசின்னு நடுகளரு பார்த்திடுவே நடுகளரு பார்த்திடுவே நந்தி விஸ்வநாதருக்கு அந்த நந்தி விஸ்வநாதருக்கு சாமி நான் நல்ல மலர் ஆகலையே. ஐயோ நான் உயர்ந்த துளசின்னு உயர்ந்த துளசின்னு நடுகளரு பார்த்திடுவே பார்த்திடுவே உமாபதி நாதருக்கு அந்த உமாபதி நாதருக்கு சாமி நான் உகந்த மலர் நேரம் ஆகலையே. ஐயோ நான் வண்ண மைக்கோதி வண்ண மைக்கோதி வாக்கெடுக்கும் கண்ணாடி வாக்கெடுக்கும் கண்ணாடி வயசுல அறுப்பான்னு வயசுல அறுப்பான்னு வந்தவங்க என் சாமி சொல்லலையே. ஐயோ நான் சின்ன மைக்கோதி சின்ன மைக்கோதி சிக்கெடுக்கும் கண்ணாடி சிக்கெடுக்கும் கண்ணாடி சிறுசுல அறுப்பான்னு சிறுசுல அறுப்பான்னு தெரிஞ்சவங்க எனக்கு சொல்லலையே. பால் ஊற்றி பாத்தி கட்டி பால் ஊற்றி பாத்தி கட்டி பாட்டு மரம் தோப்பாக்கி பாட்டு மரம் தோப்பாக்கி பாலும் துவையலையே அந்த பாலும் துவையலையே சாமி பாட்டு மரம் இந்நேரம் உங்களையே. ஊற்றி பாத்தி கட்டி ஊற்றி பாத்தி கட்டி வெள்ளி மரம் தோப்பாக்கி வெள்ளி மரம் தோப்பாக்கி நெய்யும் துவையலையே நெய்யும் துவையலையே வெள்ளி மரம் வேற உங்களையே. மாங்காய் அடுப்பு கூட்டி மாமடலாக்கி மூட்டி மாயாண்டி வேஷம் போட்டு மாயாண்டி வேஷம் போட்டு மது மாயாண்டி வேஷம் போட்டு மாமடலாக்கி மூட்டி மாயமரம் போனாலும் எனக்கு வந்த மன்மதனார் பொய்மடிய எனக்கு வந்து மன்மதனார் பொய்மடிய மங்கதூர தீரலைய. தேங்காய் அடுப்பு கூட்டி தேங்காய் அடுப்பு கூட்டி தேங்காய் அடுப்பு கூட்டி தென்மதுரை போனாலும் ஸ்ரீரங்கத்து புகெடுத்து ஐயோ ரஜிக்கு நாங்க சிஸ்டிரமா சோடு வச்சோம். ஐயோ சீமனார் பொய்மடிய எனக்கு ஸ்ரீரங்கத்து புகழந்த எனக்கு சின்ன கடை போட்டு இருந்தேன். ஐயோ இன்னைக்கு வண்ண மடிகூட்டி ஐயோ வயகீர பறிப்போம்னு ஐயோ வயலுக்கு போனாலும் வயல் சரி கடிச்சு வடிச்சு விட்ட கண்ணீரா வந்து விட்ட என் தேசம். ஐயோ சின்ன மடிகூட்டி சிறுகீர பறிப்போம்னு இன்னைக்கு சீனாட்டி போனாலும் வயலு திருத்தடிச்சு திரும்பிட்ட என் தேசம் திரும்பிட்ட என் தேசம். ஐயோ நான் ஜாதியில எழுபத்த ஐயோ சமுத்திரத்து நீர்வாழ
சமுத்திர துணிவாட